Hi guys, welcome to our YouTube channel. Before start the video, please like and subscribe. இந்த அப்பராவ் சூப்பராவ் பிரியாணிலாம் இருக்குல்ல, இதெல்லாம் ஒதுங்கிடணும். சும்மா பிரியாணி மாதிரி பண்ணுறாங்கல்ல, அவங்கெல்லாம் ஒதுங்கிடணும். பா என்ன பண்ற தித்தி? நார்மல் பிரியாணி வேணுமா, டிஃப்ரெண்ட் பிரியாணி வேணுமா? பிரியாணில கேரட் கிரேப்ஸ்லாம் போட்டிருந்தா ஓகேவா? பிலாஃப் மாதிரி. ஆனா மட்டன் பிலாஃப் கிடையாது, சிக்கன் பிலாஃப். நீயே ஹெல்ப் பண்ணோம். டேஸ்டா வரும்ல, அப்படியே சவுண்ட் கூட வராம அடங்கி. உப்பு கொண்டு வாப்பா. எப்படி இருக்கு பாக்குறதுக்கு? புத்திலாம் டிஃப்ரெண்டா கேட்டா பிரியாணி மாதிரி வேணுமா? என்ன தெரியுமா அதான்டா. அவ்வளோதான், தம் போட்டுருவா. 2 minutesல ரெடி ஆகிடும் பிரியாணி. துருவன், இந்த பக்கம் வரும்போது செருப்பு இல்லாமல் வராதிங்கன்னா, நெருப்பு கீழே பட்டிருக்கு, ஹர்ட்டாக போகுது.
என்ன பண்ற? நீ கேட்டதுனால தான் இந்த பிரியாணி. சான்ஸே இல்லை. வாசனை மட்டும் இல்லை தித்தி. ஓப்பன் பண்ணும்போதே ஒரு வாசம் வந்தது. இந்த அப்பராவ் சூப்பராவ் பிரியாணிலாம் இருக்குல்ல, இதெல்லாம் ஒதுங்கிடணும். சும்மா பிரியாணி மாறி பண்ணுறாங்கல்ல, அவங்கெல்லாம் ஒதுங்கிடணும். முட்டை கொஞ்சம் வேக வச்சுக்கலாமோ?